ஸோ இங்கே வந்து கொரோனா டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. இருக்கும் மாறிடுச்சு. மன்னார்குடி தான், ஒசூர், திருத்துறைப்பூண்டி. ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னா மன்னார்குடி போகிறோம். ஸோ 2 வீலர்லேயே தான் போகிறோம். ஸோ அதுக்காக தான் எங்கள் கையில் ஒரு ஷால் வச்சுருக்கேன். இந்த ஷாலை வச்சு தலையில் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே போக வேண்டியதான். எந்த ட்ரிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பாடு ரொம்ப முக்கியம். ஸோ அப்படியே தென்னூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹோட்டலோட பேர் பார்த்திங்கன்னா ராம் நிவாஸ், தென்னூர் பக்கத்தில். நான் கீழேயும் லொக்கேஷன் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எறும்பீஸ்வரர் கோயில், திருவெரும்பூரில் இருக்க. இந்த மலைக்கு நான் தனியாக ஒரு நாள் போய் ஒரு vlog போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள் மறக்காமல். நிறைய என்டர்டைனிங்கான நிறைய விஷயத்தை இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரோட் ட்ரிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த ரோட் ட்ரிப் நம்மளை ஒரு அழகான ஒரு வில்லேஜுக்கு கூட்டிகிட்டு போக போகுது. அதுதான் தென்பறை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி போகிற வழியில் தான் இருக்கோம். இப்போ என் பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான சூப்பரான அழகான ஒரு குளம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தாமரை, பயங்கரமாக இருக்குது. இந்த அழகான ஒரு வியூவை உங்களுக்கு நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளவும் ஒரே லோட்டஸ் தான், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபுல் லொக்கேஷனுமே எனக்கு அப்படியே எக்ரி குதிச்சு அதுக்குள்ளார ஒரு ஸ்விம் பண்ணணும்னு ஆசை. பட் நான் பண்ணலை, ஏன்னா இன்னும் நம்ம டெஸ்டினேஷன் போக வேண்டியிருக்கு இல்லையா, அதனால தான். இங்கே நம்ம ஸ்விம்மிங்கை ஸ்கிப் பண்ணிவிட்டு தென்பறையில் போய் சூப்பரான ஒரு ஸ்விம்மிங்கை போட்டுருவோம் வாங்க. இங்கே ஒரு தாமரை இந்த பையன் கொடுக்குறான். தேங்க்ஸ்டா தம்பி, ஒரு ஹாய் சொல்லிடு. என்ன ஊருடா இது? கரைமீண்டார் கோட்டை. ஓகே ஓகே. என்ன ஸ்பெஷல் இந்த ஊருக்கு? குளம் அரசு மரம். குளம் அரசு மரம் இல்லை, கோட்டம் போட்டிருக்கு இல்லையா? ஏதோ கோட்டை இருக்கா? இல்லை ஜஸ்ட் பேர் மட்டும். ஓகே, நம்ம இந்த பக்கத்தில் இருக்க. பாய் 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 பாய். பார்க்கலாமா குளத்தை இந்த பக்கத்தில் இருந்து? இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஊர், பச்சை பசேன்னு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகணும். இங்கேயே இருந்தாலும் நல்லா தான் இருக்குது, பட் நம்ம போவோம். பூ இப்போ எங்கே வச்சுருக்கேன்னு பார்க்கணுமா? டன்டனா, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ராயல் என்ஃபீல்டுக்கு இப்போ தான் ஒரு லுக் வந்திருக்கு இந்த பூ வச்சதுக்கப்புறம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா வடுவூர் கிட்ட அந்த நேம் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க நிறையா, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக டீ எல்லாம் வச்சு செம்மையாக குடிச்சிக்கிட்டே வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நம்மளை பார்த்தோன்னே டீயை சைடில் வச்சுட்டாரு அந்த அண்ணா. பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக இருக்குது. அந்த பக்கம் இறங்கி கூட போகலாம், பட் நம்ம போகல. இன்னொரு டைம் வரும்போது இங்கே இறங்கணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் இறங்கி மீன் பிடிச்சிருக்கீங்களா? கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மன்னார்குடி போகிற வழியில் என்னென்ன ஊர்லாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஆலங்குடி இருக்குது, திருக்கோளிக்காடு, சனீஸ்வரர் டெம்பிள் இருக்குது, ஜம்பு, அது வந்து 38 கிலோமீட்டரில் ஜம்பு வனக்கோடை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேர்ட் சாங்சுவரி இருக்குது, உதயமரந்தாண்டபுரம் அங்கே. அப்புறம் முத்துப்பேட்டை லகூன் இருக்குது, அது எவ்வளோனா 59 கிலோமீட்டர்ஸ். பேர்ட் சாங்சுவரி வடுவூர் இங்கே தான் இருக்காது, ஈடாமங்கலத்தில் 35 கிலோமீட்டர். மூணாறு தலைப்பு, அப்புறம் பெரும் பண்ணையூர் குடைவாசல் தேவாலயம் சர்ச் இருக்குது. நம்ம வந்து இந்த பேர்ட் சாங்சுவரியை பார்க்க முடியுமான்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம். பேர்ட் சாங்சுவரி இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் இருக்குது, பட் எங்கன்னு தெரியல, நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, கூடவே வாங்க.
நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா வடுவூர்ல இருக்கோம். சோ இங்க வந்து கொரோனா டெஸ்ட் எடுக்க போறாங்க. சோ நம்மளோட வண்டியோட பின்னாடி இருக்கிறது கேரளான்னு போட்டிருக்கோம். நம்ம கேரளால இருந்து வந்திருக்கோம்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ எப்படியோ நம்ம இப்போ எடுக்கலாம். முன்னாடி இங்க ஒருத்தருக்கு எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி எடுக்கிறாங்கங்கிறத பார்ப்போம். ஒரு பெரிய குச்சி மாதிரி வச்சுருக்காங்க. அதை அதில் அந்த கடைசி எண்டில் காட்டன் இருக்குது. அதை மூக்களையும் வாயிலையும் விட்டு அதோட சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி நமக்காக ஒரு பேர் எழுதியிருக்காங்க, அதில் வச்சுக்கிறாங்க. இந்த அக்கா தான் நமக்கு வந்து கொரோனா டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. அந்த அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம இன்றைக்கி டெஸ்ட் எடுத்தோம்னா இன்னும் 2 நாளில் வந்துடும்னு. எப்படி பண்ணுறாங்கங்கிறத பார்த்துருவோம். ஓகே, இப்போ இவருக்கு தான் கொரோனா டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. என்ன போகுதுன்னு தெரியல. இருக்கும். சமூக பரவலே மாறிடுச்சு. அப்படி இருந்தது, இப்போ அப்படி கிடையாது. கொரோனா இருக்கு. ஏஜ் 30. இப்போ நமக்கு தான் எடுக்க போகிறாங்க. சாம்பிளோட கலெக்ட் பண்ணுற இந்த இதுதான் பெண்ணு மாதிரியே இருக்குது. என்ன போதோ தெரியல. 2 daysல ரிசல்ட் வந்துடும். 4 days தானே. 2 days அவங்க சொன்னா இவர் 4 daysங்க வேண்டியது. நம்ம 4000 ரூபாவோட கொரோனா டெஸ்ட் ஃப்ரீயா பண்ணிட்டோம் வடுவூர்ல வந்து. ஸோ இவங்க தான் அந்த டீமு. இந்த அவர் தான் அந்த போலீஸு நம்மளுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது. எப்படியோ பண்ணியாச்சு. இன்னும் 2 daysல வந்துரும்ல ரிசல்ட். ஓகே, வந்தா கூப்பிட்டு சொல்லுங்க. பாசிட்டிவா நெகட்டிவா? இல்ல, பாசிட்டிவா இருந்தா உங்களுக்கு வந்து மொபைல்ல வந்துரும். நெகட்டிவா இருந்தா வராது. ஓகே, நெகட்டிவா இருந்தா வராதா, பாசிட்டிவா இருந்தா வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட ரிசல்ட்டை பார்ப்போம். பாய். ஸோ இதுதான் அந்த வடுவூர் ஏரி. இதோட ஹிஸ்ட்ரி என்னங்கிறத பார்க்கலாம் நம்ம. இது வந்து 1356 ஏக்கர் நேரடி பாசன பரப்பு இருக்குது. கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 36. ஏரியின் பரப்பு 316 ஏக்கர். அதிகபட்ச நீர்த்தேக்கம் 1.98. ஸோ இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. நிறைய பேர்ட்ஸும் இருக்குது. இன்னும் பக்கத்தில் போய் அந்த சைடு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்ம போகிறது பேர்ட் சாங்சுரியோட வியூ பாயிண்ட்டுக்கு தான். அங்கே அழகாக ஒரு பொண்ணு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கு. எடுங்க, பிரச்சனை இல்லை. எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாக சுற்றி அந்த ஒயிட்டாக இருக்கிறது எல்லாமே பேர்ட்ஸ் தான். எவ்வளோ பெரிய ஏரியா. பக்கத்தில் பார்ப்போம். அப்பா எவ்வளோ இருக்கு. சூப்பராக இருக்கு பார்க்கவே. இந்த பேர்ட் சாங்சுரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி தாலுக்காவில் தான் இருக்குது. இது வந்து திருவாரூர் மாவட்டத்துக்கே சேர்ந்தது. இது தஞ்சாவூர்லேருந்து 25 கிலோமீட்டரும் மன்னார்குடியிலேருந்து 16 கிலோமீட்டரும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து NHக்கு பக்கத்தில் தான் இருக்கனால நம்ம ஈஸியாக இதை அக்சஸ் பண்ண முடியும். இது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1999 அந்த டைமில் வந்து இதை கட்டியிருக்காங்க. இதை வடிவமைச்சிருக்காங்க. இந்த நீர்ப்பாசன தொட்டி வசதிக்காக தான் இதை இது பண்ணியிருக்காங்க. இதில் தண்ணி எப்போ ஓடுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் நிறைய தண்ணி ஓடுமா. ஸோ அந்த டைமில் வெளிநாட்டு பறவைகள் நிறையா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நாரை, கிரே பெலிகன், ஃபின்டெயில்ஸ், கர்மரடஸ், ஹெரான்ஸ், ஸ்பூன்பில்ஸ், டார்டர்ஸ், டெயில் ஜுஹானா, கூட்ஸு, ஓப்பன் பில் ஸ்ட்ரோக்ஸு, பெசன்ஸ், அந்த மாதிரி நிறைய 40க்கும் மேற்பட்ட நீர்ப்பறவைகளை வந்து இந்த இடத்துக்கு வருது. இது எங்கன்னா யூரோப்லேருந்தும் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அது போல் இருந்த நாடுலேருந்து வருது. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல. அவ்வளோ தூரத்துலேருந்து எப்படிடா இவ்வளோ தூரம் வருதுன்ட்டு ரொம்பவே இயற்கையோட படைப்பு ஆச்சரியம் தாங்க. மன்னார்குடி தான். ஒசூர், திருத்துறைப்பூண்டி. நீங்கள் தான் இந்த ஊருக்காரவங்க. உங்க பேரு? என் பேரு யோகா. யோகா. என்ன ஸ்பெஷல் மன்னார்குடியில? மன்னார்குடியில எங்க கோயில், கோயிலா? சுவாமி கோயில். அதான் ரொம்ப பழமையான கோயில். ஓ, அது அந்த பாட்டுல எல்லாம் வருமே, அந்த கோயில் திருவிழா தானா அது?
சித்திரை திருவிழா ரொம்ப சித்திரை திருவிழா வந்து பங்குனி திருவிழா ரொம்ப பங்குனி உத்திரம். ஓகே, சித்திரை திருவிழாவும் பங்குனி உத்திரமும் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸாக. அதே மாதிரி இந்த பேர்ட் சான்ச்சுரியும் ஃபேமஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஆமா இல்லை, இது சீசன் டைமுங்களா? ஆமா, இப்போ இந்த டைம் தான் சீசன் டைம். மான்சூன்ல ஃபுல்லா மான்சூன் ஃபுல்லாவே பேர்ட்ஸ் இருக்கும். சம்மர்ல ஃபுல்லா ட்ரை ஆயிடும். ஓகே, சம்மர் சீசனில் இங்கே வந்தால் நிறைய பேர்ட்ஸ் பார்க்க முடியாது. ஸோ மான்சூன் டைமில் இங்கே வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சீனரி. போட்டிங் நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்தோன்னா கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த டைமுக்கு இவ்வளோ தான். நம்ம மன்னார்குடி போயிட்டு நெக்ஸ்ட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணுவோம். என்ன சொன்னீங்க? அந்த பக்கம் போகலாம். இந்த ஏரியா தான் பெருசா வர மாட்டோம். ஓ, ஓகே ஓகே, பாய், தேங்க்யூ, பாய். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலாக இங்கே போட்டிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. போட்டிங் அந்த பக்கம் போகணுமா, அங்கே போயிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம இப்போ டைம் இல்லாதனால நம்ம போகல, நேராக மன்னார்குடிக்கு தான் போகிறோம். ஓகே, போட்டிங் போகாமல் போகிறதுக்கு மனசே இல்லை, அப்படியே நான் கிளம்பிட்டோம். ஸோ பாருங்கள், ஹைவே பக்கத்துலேயே. என்னதான் அதை தாண்டி போனாலும் மனசு அங்கேயே தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அழகாக அந்த வார்த்தை அப்படியே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ பறவை இருக்குன்னு? க்ளோஸ்அப்பில் போவோம். இவ்வளோ தான் நல்லா க்ளோஸ்அப்பில் போக முடியுது. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மன்னார்குடியிலேருந்து யார் யார் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா, மன்னார்குடியில் விட்டு போன என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் வேறு ஊராக இருந்தும் உங்களுக்கு மன்னார்குடியை பற்றி தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோஸும் இந்த டூரும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Until then, bye from Crazy Woman. Bye. பாய்டா. பாய், சூப்பராக குதிச்சிங்க. பேர் என்ன? உன் பேர்? சந்தோஷ். சூப்பர். பாய் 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 பாய்.